வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். நீங்கள் பண்ணுற டைம் பாஸ் கம்ப்ளீட். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸை பற்றி சில ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கடைசி வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஸோ குயிக்காக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பர்ஃப்யூம்ஸை எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1370வது வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் இஜிப்ஷியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃப்யூம்ஸோட மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெத்தனால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பர்ஃப்யூம்ஸோட மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், 2003 பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிஸ்ட் சைப்ரஸ் கண்ட்ரியில் இருக்க பைர்காஸுங்கிற இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் உலகத்திலேயே ஓல்டஸ்டான பர்ஃப்யூம் பாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்குமே அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உலகத்தோட ஓல்டஸ்ட் பர்ஃப்யூம் பாட்டிலாக திகழுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் பர்ஃப்யூம்ஸை தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலிகைகள், நறுமணப் பொருட்கள், பாதாம், கொத்தமல்லி மாதிரி நிறைய விஷயங்களை தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்தில் பர்ஃப்யூம் தயாரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.